வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம 6th செகண்ட் டேர்ம் புக் பேக் கொஸ்டின் தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. மாணவர்கள் நூல்களை டேஸ் கற்க வேண்டும். மாணவர்கள் நூல்களை டேஸ் கற்க வேண்டும். மாசற கற்க வேண்டும். மாசற கற்க வேண்டும். இடமெல்லாம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. இடமெல்லாம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது இடம் கூட்டல் எல்லாம். ஆன்சர் இடம் கூட்டல் எல்லாம். மாசற என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது மாசு கூட்டல் அற. மாசற என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது மாசு கூட்டல் அற. குற்றம் கூட்டல் இல்லாதவர் என்னும் சொல்லை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். குற்றம் கூட்டல் இல்லாதவர் என்னும் சொல்லை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் குற்றம் இல்லாதவர். குற்றம் இல்லாதவர். சிறப்பு கூட்டல் உடையார் என்னும் சொல்லை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் சிறப்பு கூட்டல் உடையார் என்னும் சொல்லை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் சிறப்புடையார். சிறப்புடையார். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. மாணவர் பிறர் டேஸ் நடக்கக்கூடாது. பிறர் தூற்றும்படி நடக்கக்கூடாது. மாணவர்கள் பிறர் தூற்றும்படி நடக்கக்கூடாது. நாம் டேஸ் சொற்படி நடக்க வேண்டும். நாம் டேஸ் சொற்படி நடக்க வேண்டும். மூத்தோர் சொற்படி நடக்க வேண்டும். கைப்பொருள் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. கைப்பொருள் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது கை கூட்டல் பொருள். கை கூட்டல் பொருள். மானம் கூட்டல் இல்லா என்னும் சொல்லை சேர்த்து எழுத கிடைப்பது. மானம் கூட்டல் இல்லா என்னும் சொல்லை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் மானம் இல்லா. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. பள்ளிக்கூடம் செல்லாததற்கு ஆடு மேய்க்கும் சிறுவர்கள் கூறிய காரணம். பள்ளிக்கூடம் செல்லாததற்கு ஆடு மேய்க்கும் சிறுவர்கள் கூறிய காரணம் ஆடு மேய்க்க ஆள் இல்லை, ஊரில் பள்ளிக்கூடம் இல்லை, வழி தெரியவில்லை, பேருந்து வசதி இல்லை. அதாவது ஆன்சர் ஊரில் பள்ளிக்கூடம் இல்லை. பசியின்றி என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது பசி கூட்டல் இன்றி. பசியின்றி என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது பசி கூட்டல் இன்றி. காடு கூட்டல் ஆறு என்னும் சொல்லை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் காடு கூட்டல் ஆறு என்னும் சொல்லை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் காட்டாறு. படிப்பறிவு என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது. படிப்பறிவு என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது படிப்பு கூட்டல் அறிவு. கோடிட்ட இடங்களை நிரப்புக. குழந்தைகள் பள்ளியில் ஏற்றத்தாழ்வின்றி படிக்க டேஸ் அறிமுகப்படுத்தினார். சீருடை திட்டத்தை. சீருடை திட்டத்தை யார் அறிமுகப்படுத்தினார்? காமராஜர். குழந்தைகள் பள்ளியில் ஏற்றத்தாழ்வின்றி படிக்க சீருடை திட்டத்தை அறிமுகப்படுத்தினார். காமராசரை கல்விக்கண் திறந்தவர் என மனதார பாராட்டியவர் தந்தை பெரியார். காமராசரை கல்விக்கண் திறந்தவர் என மனதார பாராட்டியவர் தந்தை பெரியார். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. மெல்லினத்திற்கான இணை எழுத்து இடம்பெறாத நூல் எது? மெல்லினத்திற்கான இணை எழுத்து இடம்பெறாத நூல் எது? கல்வி. இதுலதான் மெல்லின எழுத்துக்கள் இல்லை. வெண்ணிலை இனத்திற்கான இணை எழுத்துக்கள் இல்லை. தவறான சொல்லை கண்டறி. இத தவறா இருக்கிறது வென்றான். வென்றான் தான் தவறா இருக்கிறது. தவறான சொல்லை கண்டறி. இதுல தவறா இருக்கிறது வென்றான். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. பிறரிடம் நான் டேஸ் பேசுவேன். பிறரிடம் நான் டேஸ் பேசுவேன். இன்சொல் பேசுவேன். இன்சொல். பிறரிடம் நான் இன்சொல் பேசுவேன். பிறர் நமக்கு செய்யும் தீங்கை பொறுத்து கொள்வது டேஸ் ஆகும். பிறர் நமக்கு செய்யும் தீமையை பொறுத்து கொள்வது டேஸ் ஆகும். பொறை ஆகும். பொறை ஆகும். அறிவு கூட்டல் உடைமை என்னும் சொல்லை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் அறிவுடைமை. அறிவு கூட்டல் உடைமை என்னும் சொல்லை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் அறிவுடைமை. இவை கூட்டல் எட்டும் என்னும் சொல்லை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் இவை எட்டும். இவை கூட்டல் எட்டும் என்னும் சொல்லை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் இவை எட்டும். நன்றி எறிதல் என்னும் சொல்லை எழுத கிடைப்பது. நன்றி எறிதல் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது நன்றி கூட்டல் அறிதல். நன்றி கூட்டல் அறிதல்.
பொறை உடைமை என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது பொறை கூட்டல் உடைமை. பொறை உடைமை என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது பொறை கூட்டல் உடைமை. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. பாட்டிசைத்து என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. பாட்டிசைத்து என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பாட்டு கூட்டல் இசைத்து. பாட்டு கூட்டல் இசைத்து. கண்ணுறங்கு என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது கண் கூட்டல் உறங்கு. கண்ணுறங்கு என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது கண் கூட்டல் உறங்கு. வாழை கூட்டல் இலை என்னும் சொல்லை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் வாழை இலை. வாழை கூட்டல் இலை என்னும் சொல்லை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் வாழை இலை. கை கூட்டல் அமர்த்தி என்னும் சொல்லை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் கை அமர்த்தி. கை கூட்டல் அமர்த்தி என்னும் சொல்லை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் கை அமர்த்தி. உதித்த என்ற சொல்லிற்கு எதிர்ச்சொல். உதித்த என்ற சொல்லிற்கு எதிர்ச்சொல் மறைந்த. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. கதிர் முற்றியதும் அறுவடை செய்வர். கதிர் முற்றியதும் அறுவடை செய்வர். விழா காலங்களில் வீட்டின் வயலில் மாவிலையால் கட்டுவர். விழா காலங்களில் வீட்டின் வாயிலில் மாவிலையால் கட்டுவர். வாயிலில் அதாவது விழா காலங்களில் வீட்டின் வாசலில் என்ன பண்ணுவாங்க? மாவிலையால் டேஸ் கட்டுவர். தோரணம் கட்டுவர். தோரணம் கட்டுவர். விழா காலங்களில் வீட்டின் வாயிலில் மாவிலையால் டேஸ் கட்டுவர். தோரணம் கட்டுவர். பொங்கல் கூட்டல் அன்று என்னும் சொல்லை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் பொங்கல் அன்று. பொங்கல் கூட்டல் அன்று என்னும் சொல்லை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் பொங்கல் அன்று. போகி பண்டிகை என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது போகி கூட்டல் பண்டிகை. போகி பண்டிகை என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது போகி பண்டிகை. பழையன கழிதலும் டேஸ் புகுதலும். பழையன கழிதலும் புதியன புகுதலும். புதியன புகுதலும். பச்சை பசேல் என்ற வயலை காண இன்பம் தரும் பட்டுப்போன மரத்தை காண்பது துன்பம் தரும். பச்சை பசேல் என்ற வயலை காண இன்பம் தரும் பட்டுப்போன மரத்தை காண்பது துன்பம் தரும். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. சிரம் என்பது தலை. சிரம் என்பது தலை. இலைக்கு வேறு பெயர் தலை. வண்டி இழுப்பது காளை. கடலுக்கு வேறு பெயர் பறவை. பறவை. பறவை வானில் பறந்தது. கதவு மெல்ல திறந்தான். கதவை மெல்ல திறந்தான். பூ மனம் வீசும். புலியின் கண் சிவந்து காணப்படும். குழந்தைகள் பந்து விளையாடினர். வீட்டு வாசலில் கோலம் போட்டனர். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. விருந்தினரின் முகம் எப்போது வாடும். விருந்தினரின் முகம் எப்போது வாடும்? நம் முகம் மாறினால் வாடும். நம் முகம் மாறினால் விருந்தினர் முகம் மாறும். நிலையான செல்வம் ஊக்கம். நிலையான செல்வம் ஊக்கம். ஆராயும் அறிவு உடையவர்கள் டேஸ் சொற்களை பேச மாட்டார். ஆராயும் அறிவு உடையவர்கள் டேஸ் சொற்களை பேச மாட்டார். பயன் தராத சொற்களை பேச மாட்டார். பொருளுடைமை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பொருள் கூட்டல் உடைமை. பொருளுடைமை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பொருள் கூட்டல் உடைமை. உள்ளுவது கூட்டல் எல்லாம் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் உள்ளுவதெல்லாம். உள்ளுவது கூட்டல் எல்லாம் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் உள்ளுவதெல்லாம். பயன் கூட்டல் இலா என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் பயனிலா. பயன் கூட்டல் இலா என்னும் சொல்லை சேர்த்து எழுத கிடைப்பது பயனிலா. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. போர்க்களத்தில் வெளிப்படும் குணம் வீரம். போர்க்களத்தில் வெளிப்படும் குணம் வீரம். கல்லெடுத்து என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது கல் கூட்டல் எடுத்து. கல்லெடுத்து என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது கல் கூட்டல் எடுத்து. நானிலம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது நான்கு கூட்டல் நிலம். நானிலம் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது நான்கு கூட்டல் நிலம். நாடு கூட்டல் என்ற என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் நாடென்ற. நாடு கூட்டல் என்ற என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் நாடென்ற. களம் கூட்டல் ஏரி என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் களம் ஏரி. களமேரி. அதாவது களம் கூட்டல் ஏரி என்ற சொல்லை சேர்த்து எழுதும் போது கிடைப்பது களமேரி. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. கதிர்ச்சுடர் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. கதிர்ச்சுடர் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது கதிர் கூட்டல் சுடர். கதிர் கூட்டல் சுடர்.
மூச்சடக்கி என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது மூச்சு கூட்டல் அடக்கி. மூச்சடக்கி என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது மூச்சு கூட்டல் அடக்கி. பெருமை கூட்டல் வானம் என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் பெருவானம். பெருமை கூட்டல் வானம் என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் பெருவானம். அடிக்கும் கூட்டல் அலை என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் அடிக்கும் அலை. அதாவது அடிக்கும் கூட்டல் அலை என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் அடிக்கும் அலை. பாடல் வரிகளுக்கு ஏற்று பொறுத்துக. பாடல் வரிகளுக்கு ஏற்ப பொறுத்துக. விடிவள்ளி விளக்கு, மணல் பஞ்சுமெத்தை, புயல் ஊஞ்சல், பனிமூட்டம் போர்வை. விடிவள்ளி விளக்கு, மணல் பஞ்சுமெத்தை, புயல் ஊஞ்சல், பனிமூட்டம் போர்வை. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. வீட்டு பயன்பாட்டிற்காக பொருள் வாங்குபவர் நுகர்வோர். வீட்டு பயன்பாட்டிற்காக பொருள் வாங்குபவர் நுகர்வோர். வாணிகம் கூட்டல் சாத்து என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் வணிகச் சாத்து. வணிகம் கூட்டல் சாத்து என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் வணிகச் சாத்து. பண்டம் கூட்டல் மாற்று என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் பண்டமாற்று. பண்டம் கூட்டல் மாற்று என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல் பண்டமாற்று. வண்ணப்படங்கள் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது வண்ணம் கூட்டல் படங்கள். வண்ணப்படங்கள் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது வண்ணம் கூட்டல் படங்கள். விரிவடைந்த என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது விரிவு கூட்டல் அடைந்த. விரிவடைந்த என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது விரிவு கூட்டல் அடைந்த. சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக. என் வீடு டேஸ் உள்ளது, அங்கே உள்ளது. என் வீடு அங்கே உள்ளது. தம்பி டேஸ் வா, இங்கே வா. தம்பி இங்கே வா. நீர் டேஸ் தேங்கி இருக்கிறது, நீர் எங்கே தேங்கி இருக்கிறது. யார் டேஸ் தெரியுமா, யார் அது தெரியுமா, அவர் தெரியுமா. யார் அவர் தெரியுமா. உன் வீடு டேஸ் அமைந்துள்ளது, உன் வீடு எங்கே அமைந்துள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.